அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். நாம் ஏதாவது உடம்புக்கு என்று ஏதாவது சிறு சிறு வியாதிகள் வந்துவிட்டால் உடனடியாக பக்கத்தில் இருக்கும் ஒரு ஆஸ்பத்திரிக்கு சென்று அங்கு பார்க்கிறோம். இதனால் பண விரயமும் நேர விரயமும் ஆகிறது. ஆனால் முடிந்தவரை நாம் முன்னோர்கள் வழிவகுத்தபடி வீட்டில் உள்ள பொருள்களை கொண்டு, இயற்கையாக கிடைக்கும் பொருள்களை கொண்டு அதை சரி பண்ணி கொண்டால் நமக்கு சைடு எஃபெக்ட் கிடைக்காது, உடம்பும் நன்றாக இருக்கும். வாருங்கள், இங்கு எங்களுக்கு தெரிந்த சில கை வைத்தியங்களை பார்ப்போம். வாழைப்பூ இரத்தத்திற்கும் ஃபைல்ஸ் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் பெண்களின் கர்ப்பப்பை நோய்களுக்கும் மிக சிறந்த மருத்துவமாகும். வாழைப்பூவை வாரம் 2 முறை உடம்பில் சேர்த்து கொண்டால் இரத்த மூலத்திற்கு சிறந்தது. வேப்பம்பூ கஷாயம் சாப்பிட்டால் சயரோகம் நீங்கும். வேப்பம்பூ கஷாயம் சாப்பிட்டால் வயிற்றிலுள்ள பூச்சிகள், புழுக்கள் அழிந்துவிடும். புளியம்பூவை அரைத்து கண்களுக்கு பற்று போட்டால் கண் வலி நீங்கும். கண்ணில் உள்ள சிவப்பு தன்மை குறையும். உடம்பில் வீக்கங்கள் ஏற்பட்டால் மல்லிகைப்பூவை அரைத்து அந்த இடத்தில் கட்டு போட்டால் வீக்கம் வடிந்து குணமாகிவிடும். வயிற்றில் உள்ள அல்சர் புண்களை மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு மேலும் புண்ணாக்குவதை விட பச்சை வாழைப்பழங்களை வாங்கி தினமும் உண்டு வந்தால் வயிற்றில் உள்ள அல்சர் புண்கள் குணமாகும். மேலும் சிலருக்கு உடல் கருப்பாக இருந்து உதடும் கருப்பாக இருந்தால் இயற்கை. உடல் சிவப்பாக இருந்து உதடு பித்தத்தினால் கருப்பாக இருந்தால் அவர்கள் தினமும் அன்றாடம் உணவில் தக்காளி, கீரைகள், திராட்சை, ஆப்பிள், முள்ளங்கி ஆகியவைகளை சேர்த்து கொண்டால் நல்லது. வைட்டமின் சி நிறைந்த நெல்லிக்காயும் சாப்பிடலாம். தூய சந்தனத்தை சுத்தமான பன்னீரில் குழைத்து தினமும் படுக்கப் போவதற்கு முன்பு உதட்டில் பூசி வந்தால் உதட்டில் உள்ள கருமை நீங்கும். சிலர் பீட்ரூட் துண்டுகளாக வெட்டி அதை ஒரு நாளைக்கு அவ்வப்போது உதட்டில் தடவி வந்தாலும் அதன் நிறம் கருமை நிறம் மாறும். வைட்டமின் இ நிறைந்த முளைவிட்ட கம்பு பயர்களை அடிக்கடி சாப்பிட்டு வருதல் இவர்களுக்கு நல்லது. மருதாணி இலையை அரைத்த விழுதையும் தினமும் உதட்டில் தடவி வந்தால் உதட்டு கருப்புகள் மாறும். வாடாத பச்சை கொத்தமல்லி தழை சாறையும் இரவு படுக்கும் முன்பு தடவி வந்தாலும் உதடு சிவப்பாக மாறும். மேலும் சிலருக்கு இடுப்பு பிடிப்பு, முழங்கால், கை கால் பிடிப்பு என்று வரும். அவர்கள் பிரண்டையை நன்றாக அரைத்து அத்துடன் சம அளவு நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயை காய்ச்சி கருகும் பதத்திற்கு வந்தவுடன் காய்ச்சி வடிகட்டி இந்த எண்ணெயை தொடர்ந்து தேய்த்து கொண்டு வந்தால் கை கால் வலிகள் குணமாகும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் பாகற்காயை அடிக்கடி சமைத்து சாப்பிட்டு வரலாம். அல்லது பாகற்காய் தூளை வைத்து கொண்டு தினமும் சிறிதளவு உடம்புக்கு சேர்த்து கொண்டு வரலாம். மேலும் வேப்ப இலை கொழுந்தை தினமும் 2 வேளைகள் வெறும் வாயிலை மென்று சாப்பிட்டால் சர்க்கரை நோய் குணமாகும். மேலும் சிலருக்கு குரல் ஜலதோஷத்தினால் அடிக்கடி மாறி குரல் கரகரப்பாகிவிடும். அவர்கள் அதிமதுரம், பனங்கள் கண்டு, திப்பிலி ஆகியவற்றை சம அளவில் எடுத்து இடித்து பொடித்து கொண்டு தினமும் நெல்லிக்காய் அளவு காலையிலும் மாலையிலும் சாப்பிட்டு வர குரல் இனிமையாக மாறும். மேலும் சுத்தமான தேனில் ரோஜாப்பூ இதழ்களை போட்டு 10 நாட்கள் வெயிலில் வைத்து தினசரி 5 இதழ் காலையிலும் மாலையிலும் சாப்பிட்டு வர குரல் இனிமையாகும். வல்லாரைக்கீரை தினசரி இவர்கள் சமைத்து சாப்பிட்டு வரலாம். சிவப்பு நிறமுடைய மாவிலை தளிர்களை அப்படியே பறித்து வாயில் மென்று வந்தாலும் குரல் இனிமையானதாக மாறும்.
நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.